சரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு இது பண்ணி திரும்ப ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாங்களா? போன வாட்டி போட்ட கெஸ்ட் கேமுக்கு டிக்டாக்ல மட்டும் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் கரெக்டான பதில் சொல்லியிருக்காரு. இவருக்கு இதான் வேலை. இந்த வாட்டி இந்த கேமை யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாமா? இந்த கேமில் ஹீரோவுக்கு பேரே இருக்காது, நீங்கள் தான் ஹீரோவாகவே இருப்பீங்க. இந்த கேமில் காரை வச்சு தான் மெயின் ஸ்டோரியே நடக்கும். இதில் உள்ள கிராஃபிக்ஸ்லாம் செம்மையாக இருக்கும் அப்போ நினச்சிருப்போம். ஆனால் அதில் உண்மையாலவே ஒரிஜினல் ஆளுங்களை நடிக்க வச்சு அந்த கட் சீன்ஸ்லாம் எடுத்திருப்பாங்க. மொத்த கதையுமே ஒரு காருக்காக தான் நடக்கும். இப்போ வந்து சொல்லுங்கள், இது என்ன கேமுன்னு பட்டா? So please subscribe, whatever.